ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் 8 லவ் பேர்ட்ஸ் இருந்துச்சு. அதனால ஒன்று பறந்து போச்சு. அந்த பொன் லவ் பேர்ட்ஸில் ஒரு பொன் லவ் பேர்ட்ஸ் வந்து எங்கள்கிட்ட 5 பொண்ணு லவ் பேர்ட்ஸ் உண்டு. அதில் ஒரு லவ் பேர்ட்ஸு குட்டி போட்டுச்சு. அந்த 5 குட்டி போட்டுச்சு. இப்போ கொஞ்ச நாள் ஆன உடனே அந்த 5 வெளியே வந்துடுச்சு. ஆனால் ஒன்று மட்டும் தான் பறக்க முடியல. இப்போ நேரத்துக்கு தான் பார்த்தேன் அந்த லவ் பேர்ட்ஸில் அது பறக்க முடியல. இப்போ அந்த பறக்குதுங்க பாருங்கள், இந்த ப்ளூ லவ் பேர்ட்ஸ் தான் பாருங்கள். ப்ளூ உங்களுக்கு தெரியுதா பாருங்கள்? ப்ளூ லவ் பேர்ட்ஸ் எல்லாம் உண்டு. எங்கள்கிட்ட க்ரீன் லவ் பேர்ட்ஸ் மட்டும் தெரியும். இன்னும் ப்ளூ லவ் பேர்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்னும் கீழே இந்த மேலே பானைக்கு வரல, கீழே ஒரு பானை இருக்குல்ல, அந்த பானையில் அந்த 5 குட்டியை போட்டுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லவ் பேர்ட்ஸை பார்த்து முடிச்சாச்சு. நம்ம இன்னும் டாகியை பார்க்க போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியெல்லாம் உண்டு பாருங்கள். இது வந்து பூச்செடின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட் வாங்க ஃப்ரெண்ட் போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிளாக் கலர் நாய் உண்டு. அது பேர் தான் ராக்கி. பாருங்கள், அதுதான் இங்கே பாருங்கள் சோம்பேறி மாதிரி தூங்கி கிடக்கு. ராத்திரி தான் நாங்கள் இதை அவுத்து விடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட், ராக்கி ஏய் பாருங்க ஃப்ரெண்ட், ராக்கிய ஒளிஞ்ச போயிருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட், இவ வந்து கம்பை எடுத்து காட்டினா உடனே இவ்வளோ பயம் வந்து டாகியை பார்த்தல, அதனால கம்பை எடுத்து காட்டின ஓடிடுச்சு. பாருங்க ராக்கி, பாபா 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 பாபா. ஓகே, இப்போ ராக்கியை பார்த்து முடிச்சாச்சு. நம்ம இனி ரோமியோவை பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட், ரோமியோ ப்ரௌனாக இருக்கும் பாருங்கள். சட்டக்கார் நாய் ரோமியோன்னு கூப்பிட்ட உடனே இது ஓடி வந்துடும் பாருங்கள். ரொம்ப சட்டக்காரன் காட்டும். ஆமாங்க, ரொம்ப சட்டக்கார ரோமியோ. இது வீட்டில் பார்த்தா என்ன வண்டி இருந்தாலும் இந்த ராக்கியோ ரோமியோ வண்டியோட சீட்டை கிழிச்சு எடுத்துடும். பார்த்துக்கலாம். அதனாலவே நாங்கள் வண்டிக்கு பயந்து இதுக்குள்ளே வச்சுருக்கோம். நான் ரூம் செட்டதில் அங்கே தான் நாங்கள் வச்சுருப்போம். ரெண்டு பைக் உண்டு. இந்த நாய்க்கும் பயந்து ரோமியோ பயந்தாங்கோலி போ. பாருங்க ஃப்ரெண்ட், இந்த ராக்கி பையில் இருக்குல்ல, கம்பை காட்டின உடனே பயந்து ஓட்டு பார்த்தீங்களா, ஓடிடுச்சு. நான் கம்பை காட்டல, அதுக்குள்ளே பயந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட், எங்கள் வீட்டில் ஒரு பூனை உண்டு. அது பூனை எங்கே சுற்றிட்டு இருக்குன்னு நான் அது பூனை தேடிட்டு காமிக்கிறேன். வாங்க நம்ம பூனை தேடலாம். அப்புறம் பார்க்கலாம். நம்ம அதுக்கு முன்னாடி நிறைய செடிகளை பார்க்கலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஃபஸ்ட் பூனையை கிடச்சா பூனையை வீட்டு எடுத்து காட்டுறேன். அது வரைக்கும் நம்ம கோழிங்களை பார்க்கலாம், குஞ்சு கோழி பார்க்கலாம். பூனை எங்கே இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இல்லைங்க பார்க்கலாம். இது பூனை இருக்கா? பூனை ஸ்னோ. நான் வந்து ஆக்சுவலி கிட்டி தான் கூப்பிடுவேன், ஆனால் அது பேசணும். எனக்கு கிட்டி எனக்கு பழகி போயிடுச்சு. கிட்டி பாருங்க, நான் கோழி காட்டுறேன்னு சொன்னேன். அங்கே பாருங்க, அங்கே குஞ்சு கோழி நிற்குது. பூனை இங்கே எங்கே சில வேலை வரும் பாருங்க. நான் நிறைய குஞ்சு கோழிங்க இங்கே தான் நிற்கும். கொஞ்சம் குஞ்சு கோழிங்க மட்டும் வெளியே வந்துருக்கு. ஃப்ரெண்ட் பாருங்க ஃப்ரெண்ட், இங்கே ஒரு பக்கெட் இருக்கும். அந்த பக்கெட்டுக்குள்ளே 2 குஞ்சு இருக்கும். அந்த ஃப்ரெண்டு பாருங்க, பக்கெட் எங்கே பாட்டி? 2 குஞ்சு கோழி உண்டு. அந்த பக்கெட் எங்க? ஆனால் அங்கே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம சொன்ன 2 குஞ்சு. இதுதான் பொடியாக இருக்குது. அம்மா இப்படிடா ஒரு கையில் இது ஒரு கட்டை தூக்கிட்டு வச்சுருக்கு. சரி பாருங்க ஃப்ரெண்ட், டாட்டா காட்டலாம், பாய். ஓகே ஃப்ரெண்ட், பாருங்க ஃப்ரெண்டு கோழி. பாபா வா பாபா கோழி பாபா பாருங்க ஃப்ரெண்ட், இந்த மரம் தான் இந்த இடத்துல தான் கோழி டெய்லி குளிக்கும். ஆனால் நீங்கள் தண்ணி இருக்குதான்னு பார்ப்பீங்க, ஏன்னா கோழிங்க மண்ணு தான் தண்ணி. இங்கே தான் டெய்லி புழுங்களை சாப்பிட்டுட்ருக்கோம், குளிக்கும் கோழிங்க. எல்லாமே இந்த இடத்துல தான் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த குஞ்சு கோழிங்களை பெரிய கோழிலாம் கொத்தம், அதான் நாங்கள் அடைச்சி போட்டிருக்கோம். என்ன பாவம் இதுக்கு இந்த 2 பால் பசங்க குஞ்சிருக்காங்களே, டெய்லி ஏதாவது ஒரு பிளான் போட்டு வாட்டை போட்டுட்டு வந்துடுவாங்க. ரொம்ப சேட்டைக்காரங்க. மற்ற கொஞ்சம்லாம் குள்ளே வளரும் வாங்க. ஆனால் வந்து ஆமாம் பாருங்க ஃப்ரெண்ட், இந்த ஒரு கொஞ்சம் சேட்டையே பண்ணாது. ஆனால் இப்போது சேட்டை பண்ணி வந்திருக்கு. இந்த குஞ்சுங்களை திருத்தவே முடியாது. பாருங்க, இதுதான் வெள்ளை. யாராவது ஒரு கோழியை தூக்குனாங்க வந்து ஓடி வந்து கொத்தோம். அங்கே ஒரு பெரிய சேவல் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள் ஒரு சேவல் இருக்குல்ல, இந்த சேவலம் தான். நம்ம ஏதாவது ஒரு குஞ்சு கோழியை தூக்குனா கொத்தோம். ஆனால் மற்ற கோழிங்கெல்லாம் குஞ்சில் கொத்தோம். இந்த சேவல் சொன்னாலும் கேட்காது மற்ற கோழிங்கெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது இந்த வீடியோ சுற்றி பார்ப்போமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பூ காட்டுறாங்களே, இது ஒரு ஆமாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கா? ஓகே வாங்க பார்க்கலாம், வேறு செடிங்களெல்லாம் பார்க்கலாம். பெரிய கார்டன் ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்க, நிறைய தென்னை மரம் இருக்குங்க வீட்டில். பெரிய வீடு நினச்சிக்கிறாதீங்க, பக்கத்துலலாம் வீட்டுக்கு வெளியெல்லாம் தென்னை மரம் இருக்கும், அதே தான் நான் சேர்த்து காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட், நம்ம வந்து டாட்டா ஃப்ரெண்ட். நம்ம அடுத்த ஸ்டோரியில் நம்ம சந்திக்கலாம். டாட்டா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் அனி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு, அப்புறம் சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்றது எது தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா ஃப்ரெண்ட்ஸ், பாய். டாடா பாய். மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. டாடா பாய்.